கஸ்டமர் கிட்ட இருந்து ஒரு போன் கால், வாஷிங் மிஷின் ஓடவே இல்லை, எலி கடிச்சிச்சுன்னு நினைக்கிறப்பா, வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. வாங்கன்னு சொன்னவங்க எலி உள்ள இருக்குன்னு சொல்லவே இல்லை. நாங்க போய் பகார்னு திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு எலி. ஐயோ, அவ்வளவுதான், எங்க மூஞ்சில ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. வடிவேல் என்ன மாதிரி உள்ள ஒரு கொடியே இருந்திருக்காங்கப்பா. கள்ளத்தோடு, கேலண்டர் பேப்பரு, நியூஸ் பேப்பரு, அது இதுன்னு கிடக்கு. ஆஹா, 35,000 ரூபாய் மிஷினை ஒரு வீடாக மாத்திட்டாங்களே. எதிரி என் வாஷிங் மிஷின் வயரை நான் கடிச்சு குதறி என் வாழ்க்கையை கெடுத்தானே அந்த நாதாரி பைய எலி. படுபாவிகளா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி எலி கடிச்சு எத்தனை தடவை ஒரு மிஷினை கழட்டி சர்வீஸ் பண்றது தெரியுமா? யாருக்காவது அனுபவம் இருக்கா? ஒரே மிஷின் எத்தனை தடவை தான்ப்பா சர்வீஸ் பண்றது? ரொம்ப வருத்தமா இருக்குப்பா.